அனைவருக்கும் வணக்கம். இது HVC தமிழ் யூடியூப் சேனல். சென்ற வகுப்பில் நாம் விசிஆர் சைக்கிள் பற்றி பார்த்திருந்தோம். இன்றைக்கு ரெஃப்ரிஜரேஷன், ஹீட் இன்ஜின், ரெஃப்ரிஜரேட்டர், ஹீட் பம்ப் இது பற்றி பார்க்க போகிறோம். முதல்ல நாம் ரெஃப்ரிஜரேஷன்னா என்ன அப்படிங்கிறத பற்றி பார்ப்போம். பொதுவாக ஒரு பொருளை குளிர்விப்பதை குறிப்பதற்கு ரெஃப்ரிஜரேஷன் என்ற சொல் பயன்படுத்தப்படுகிறது. அதாவது சுற்றுப்புற வெப்பநிலைக்கு கீழே வெப்பநிலை ஏற்படுத்தி அதே வெப்பநிலையில் ஒரு பொருளை அல்லது ஒரு இடத்தை வைத்திருப்பதற்கு ரெஃப்ரிஜரேஷன் என்று பெயர். ரொம்ப சிம்பிளாக சொல்லணும் அப்படின்னா ரெஃப்ரிஜரேஷன் என்பது குளிர்விப்பதை குறிக்கும். அடுத்து நாம் ஹீட் இன்ஜின் பற்றி பார்க்க போகிறோம். ஹீட் எனர்ஜியை யூஸ்ஃபுல் ஒர்க்காக மாற்றக்கூடிய மெஷின்களை நாம் ஹீட் இன்ஜின்ஸ்னு சொல்லுவோம். நீங்கள் ஸ்க்ரீனில் இப்போ பார்க்குறது ஹீட் இன்ஜினுடைய சிம்பாலிக் ரெப்ரசன்டேஷன் தான் பார்க்குறீங்க. ஹீட் இன்ஜினானது ஹை டெம்பரேச்சர் பாடியிலிருந்து ஹீட் எனர்ஜியை பெற்று அதன் ஒரு பகுதியை யூஸ்ஃபுல் ஒர்க்காக மாற்றுகிறது. மீதமுள்ள ஹீட் எனர்ஜியானது சரௌண்டிங்கில் ரிஜெக்ட் செய்யப்படுகிறது. இப்போது ரெஃப்ரிஜரேட்டர் பற்றி பார்ப்போம். ஒரு பொருளில் அல்லது ஒரு குறிப்பிட்ட இடத்திலிருந்து தொடர்ச்சியாக வெப்பத்தை உட்கிரகித்து அவ்விடத்தில் சுற்றுப்புற வெப்பநிலையை விட குறைவான வெப்பநிலையை ஏற்படுத்தி அதே வெப்பநிலையில் வைத்துக்கொள்ள பயன்படுத்தப்படும் மெஷின்களுக்கு ரெஃப்ரிஜரேட்டர் என்று பெயர். இட் இஸ் அ ரிவர்ஸ் ஆஃப் ஹீட் இன்ஜின். இதனுடைய சிம்பாலிக் ரெப்ரசன்டேஷன் தான் இப்போது ஸ்க்ரீனில் பார்க்குறீங்க. கடைசியாக நாம் ஹீட் பம்ப் பற்றி பார்ப்போம். ஒரு குறிப்பிட்ட இடத்திற்குள் தொடர்ச்சியாக வெப்பத்தை செலுத்தி அவ்விடத்தில் சுற்றுப்புற வெப்பநிலையை விட அதிகமான வெப்பநிலையை ஏற்படுத்தி அதே வெப்பநிலையில் வைத்துக்கொள்ள பயன்படுத்தப்படும் மெஷின்களை நாம் ஹீட் பம்ப் என்று சொல்வோம். இந்த ஹீட் பம்பும் ரிவர்ஸ் ஆஃப் ஹீட் இன்ஜின் தான். ரெஃப்ரிஜரேட்டர் மற்றும் ஹீட் பம்ப் இரண்டும் ஒரே மாதிரியாக செயல்படக்கூடியவை. ஒரே மிஷினையே ரெஃப்ரிஜரேட்டர் மற்றும் ஹீட் பம்பாக பயன்படுத்த முடியும். நன்றி.